அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த செயின் லூஸ் ஆகி இப்போ வண்டி அழுத்தச்சில் ரன்னிங்கில் கலர் இருக்கும். இப்போ நம்ம இதை ஒரு கண்ணி கட் பண்ணி நம்ம இந்த செயினை கட் பண்ணி போடுறது இந்த வீடியோவில் பார்ப்போம். இதுக்கு நம்ம டூல்ஸ் என்னென்னா, ஒரு செயின் லாக்கு கலத்துறதுக்கு ஒரு பஞ்சு, ஒரு சின்ன நட்டு போதும், நம்மளுக்கு அந்த சின்ன நட்டு போதும். அப்புறம் வீல் ஸ்பேனர் நம்ம லூஸ் பண்ணி விடுறதுக்கு. இப்போ நம்ம கலத்துறேன் பாருங்கள். மற்ற செயினில் எல்லா செயின்லேயும் லாக் உண்டு. லாக் வச்சு நம்ம கட்டிங்கில் வச்சு கலத்திக்கலாம். இப்போ இந்த செயினில் லாக் இல்லை, ஃபுல்லாகவே திறந்து விட்டாங்க. அதனால் நம்ம இதை வந்து கட் பண்ணி தான் ரிவிட் எடுத்து தான் எடுக்கணும். இப்போ நம்ம ரிவிட் எடுக்கிறது வந்து நட்டை கீழே வச்சுட்டு இந்த ரிவிட்டு நேருக்கு அந்த ஓட்டு ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அடிச்சோம்னா இந்த நம்ம தடவி பார்த்தா தெரியும். இந்த மட்டத்துக்கு இந்த செயின் லாக்கு மட்டத்துக்கு போயிடும். அந்த ரிவிட்டுக்குள்ளே இறங்கிடும். அந்த ரிவிட் நேருக்கு மேலே இந்த பஞ்சை வச்சு இந்த பக்கம் அந்த ரிவிட் வந்துடும். தனியாக லாக் வந்துட்டு இப்போ வந்து ஒரு கண்ணிங்கிறது இந்த இந்த ரெண்டு பீஸும் சேர்ந்தால் தான் ஒரு கண்ணி. நம்ம இந்த இதையும் அதே மாதிரி இந்த ரெண்டு பீஸும் சேர்ந்து தான் ஒரு கண்ணி. இப்போ நம்ம இதில் லாக் இருந்துச்சுன்னா சில இதுக்கு நம்ம அந்த வீலு கேப்பு கனெக்ட் பண்ணி நம்ம ஒரு கண்ணி கூட எடுத்துக்கலாம் லாக் இருந்தால். இல்லைன்னா நம்ம ரிவிட்டு போடுறதா இருந்தால் அந்த ரெண்டு கண்ணியும் சேர்த்தா தான் ஒரு கண்ணி எடுக்க முடியும். நம்ம முதல்ல கட் பண்ணி விட்டோம்ல, அந்த ரிவிட்டும் இந்த இதையும் சேர்ந்து இந்த கண்ணி கரெக்டாக வந்துடும். அதில் செட் ஆகிரும். நம்ம அதை நேர்கீழே வச்சுட்டு மேலே சுற்றில வச்சு இந்த அதை வச்சுட்டு இந்த நட்டை மறுபடியும் அது அந்த ஓட்டை நேர்க்கே மேலே வச்சு ஒரு அடி வச்சிங்கன்னா தடையை பார்த்திங்கன்னா இந்த ரிவிட் மேலே வந்துடும். லேசாக ரொம்ப வரக்கூடாது. ரொம்ப வந்துச்சுன்னா அப்புறம் இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் உள்ள ரிவிட்டு இந்த பக்கம் ஃபுல்லாக வந்துட்டுனா அப்புறம் அங்கே பிடிங்க. அதனால லைட்டாக தான் ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி இருக்கும். பிடிச்சிட்டு மேலே சுற்றி ஃப்ரீயாக சேர்க்குறேன். டைட்டாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓட ஓட அது ஃப்ரீ ஆயிரும். அப்புறம் நம்ம அந்த வீல் நட்டை ரெண்டு யூஸ் பண்ணி விட்டுருக்கோம். வீல் நட்டால் ரெண்டு பக்கமும் லூஸ் பண்ணி விட்டாச்சுன்னா வீலு செயின் டைட் ஆகணும்னு வீலு ஃப்ரண்டில் வந்துடும், முன்னாடி வந்துடும். அப்போ நம்ம லூசத்தில் செயின் போடாது. செயின் ஓரளவுக்கு டைட் ஆகிடும். செயின் வந்து உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அது ஃப்ரீயாகவே இருக்கணும். ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு செயின் கடிக்கும், செயின் கட் ஆகிடும். இந்தளவுக்கு ஃப்ரீயாக இருந்தால் தான் செயின் நம்மளுக்கு வண்டி ஓட்டுறதுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம செயினை கட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் வீல் சென்டராக இருக்கான்னு பார்த்து அந்த பக்கம் நட்டையும் தட்டி இந்த வீல் சேக் இருந்துச்சுன்னா இந்த பக்கம்
இந்த பக்கம் நட்டை மட்டும் லூஸ் பண்ணிட்டு உள்ளே கோன் டைட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்பேனர் ஸ்பேனர் வாங்கி வச்சுட்டு உள்ள கோனை மட்டும் ஒரு முறை ஏற்றினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் சேக் பண்ணி பார்த்துட்டு கோன் ரொம்ப டைட்டும் வைக்கக்கூடாது. டைட்டாக சேக்கு இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் சேக்கே இல்லாமல் ரொம்ப டைட்டாக வச்சிங்கன்னா கஷ்டமாக இருக்கும். செயின் டைட் பண்ணுறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். நீங்கள் ஓட்டி பார்க்கலாம். நான் இனிமேல் செயின் கலர்றது இதே மாதிரி தான் நீங்களும் பண்ணிக்கலாம்.